மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயின் தமிழ். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெடால் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் உடனுரை ஸ்ரீதேவி பூதேவி ஆலய மகா கும்பாபிஷேக விழா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். இந்த கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்து அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வளமுடன். கலசத்தை கொஞ்சம் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஏகசாலையில தொடாதீங்க, ஜனங்க வரட்டோம், அவங்ககிட்ட கொடுக்கணும். ஒப்பாடிங்க அங்கே இருங்க.